செம்ம மழை பெஞ்சிட்ருக்கப்போ எனக்கு என்ன தெரியல, சுட சுட என் வயிறு ஏதோ கேட்டுது. என்னன்னு பார்த்து மைண்ட் வாய்ஸ் கேட்டால் பஜ்ஜி. சரி ஓகே, எதுக்கு சும்மா வெயிட்டியாக இங்கே உட்காந்து ரசிச்சுட்ருக்க பதிலாக அம்மா குடுகுடுன்னு ஓடி போய் எனக்கு பஜ்ஜி சுட்டு தாங்கலைன்னு பார்த்தா அங்கே அம்மா ஏதோ வேலை பண்ணியிருந்தாங்க. கடைசியில் பார்த்தா பஜ்ஜி தான் அங்கே மாவு பிசைஞ்சிருந்தாங்க. ஐயோ, எனக்கு ஒரே சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு. அப்புறம் என்ன பஜ்ஜிமா அப்படின்னு கேட்டேன். என்ன பஜ்ஜியாக இருந்தாலும் என்ன அப்படின்னாங்க. கட்சியில் அங்கே முட்டை வேக வச்சுருந்தாங்க. சரி முட்டை பஜ்ஜி தானே அப்படின்னேன். அப்புறம் முட்டை பஜ்ஜி எல்லாமே போட்டு கொடுத்தாங்க. சரி மாவு என்னம்மா ரத்தமாக இருக்குது அப்படின்னா, அது ஃபுட் கலரு அப்படின்னாங்க. சரி ஓகே, ஏதோ ஒன்று எனக்கு டக்குன்னு பஜ்ஜியை செஞ்சு கொடுங்கன்னா அம்மா எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், பஜ்ஜிக்கு சைடிஷ் கண்டிப்பாக சட்னி வேணும். சரி தேங்காய் எடுத்துகிட்டு சட்னி அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ சட்னியெல்லாம் எல்லாமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அம்மா எடுத்து தேங்காய்லாம் போட சொன்னாங்க. தேங்காய் போட்டுட்டு உடச்ச கடலை அது எல்லாமே போட்டுட்டு பயங்கரமாக ஒரு சட்னியை நம்ம ரெடி பண்ணோம். ஸோ சட்னிக்கும் பஜ்ஜிக்கும் சும்மா செம காம்பினேஷன். அதுவும் அந்த மழை டைமில் சாப்பிடும்போது அப்பா செமையாக இருக்குங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது எக்ஸ்பீரியன்ஸுன்னு எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. சட்னி அப்படி இப்படின்னு தாளித்து போட்டாங்க. தாளித்தா தான் நாங்கள் சட்னிக்கு ஒரு டேஸ்ட்டு. அப்புறம் பார்த்து பொறுமையாக என்னால் அடக்க முடியல. அம்மா எப்போம்மா எனக்கு பஜ்ஜி கிடைக்கும் அப்படின்னு கேட்டேன். இருடி போட்டு தானே இருக்குன்ட்டு ப்ரெட்டெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சு ப்ரெட் பஜ்ஜி தான் ஃபஸ்ட்டு போட்டாங்க. அதுக்கப்புறமா முட்டை பஜ்ஜி போட்டாங்க. சீக்கிரமாக என்னால் பொறுக்க முடியலம்மா அப்படின்னேன். இரு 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 போட்டு தரேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். மறுபடியும் என்னால் முடியல, கிச்சனுக்குள்ளே ஓடிட்டேன். அப்புறம் அம்மா கரெக்டாக ரெடி ஆகிடுச்சின்னு சொல்லி கொடுத்தாங்க. உங்களை எத்தனை பேருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் எங்கே சேனலில்